சொந்த நாட்டை விட்டு ஏதோ ஒரு நாட்டுக்கு வந்து மொழி தெரியாம தடுமாறி ஒழுங்கான தூக்கமும் சாப்பாடும் கூட இல்லாம வெயில்ல காஞ்சு குளிர்ல நடுங்கி உடம்ப வருத்தி வேலை செய்யறவங்களுக்கு உறவுகளோட அருமை என்னன்னு நல்லாவே தெரியும். எங்க தலைக்கு மேல சுமத்தப்பட்ட கடமைகளை முடிக்கிறதுக்காக எங்களோட ஆசைகளை எத்தனையோ இடங்கள்ல விட்டு கொடுத்துருக்கோம். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம அன்பு செய்யறவங்களை ஈஸியா ஏமாத்துறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்கு. கடவுள்கிட்ட நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான், இந்த காசு பணம்லாம் உடம்புல தெம்பு இருக்கும் வரைக்கும் என்னால உழைச்சி சம்பாதிச்சிட முடியும். ஆனா உண்மையான உறவுகளை மட்டும் என்கிட்ட நெருங்கவே கடவுளே. பொய் வாழ்வா வலியே தீர்வா இல்ல